வணக்கம். தெலுங்கில் சப்ஸ்கிரைபர்ஸ் கொஞ்சம் பேர் கேட்டிருந்தாங்க. என்னென்னா பிளேட்லெட்ஸ் இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு நேச்சுரல் ரெமெடி சொல்லுங்கள். அதே மாதிரி இருமல் ஜாஸ்தியாக வந்தால் உடனே நிறுத்துறதுக்கு ஏதாவது நேச்சுரல் ரெமெடி இருக்கா, காஃப் சிரப் தான் குடிக்கணுமா அப்படின்றது இவங்களோட கேள்வியாக இருந்தது. ஸோ இதுக்கு தெலுங்குலேயும் ஆன்சர் கொடுத்துருக்கேன். இப்போ தமிழ் எல்லாருக்குமே இது பொதுவான கேள்விகள் தானே, அதனால் உங்களுக்கும் இதில் நான் இந்த டிப் சொல்கிறேன். இப்போ பிளேட்லெட்ஸ் குறைஞ்சி போச்சு, இம்ப்ரூவ் பண்ணணும் அப்படின்னா எல்லாருக்கும் தெரிஞ்சு போச்சு. இப்போ பப்பாயா ஜூஸ் குடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பப்பாயால ஜூஸ் குடிக்கணுன்ட்டு. ஆனால் அது எப்படி குடிக்கணுன்றது தெரியலை. இது என்னுடைய சித்தகுரு எனக்கு சொன்னாங்க. என்னென்னா பப்பாயா லீஃபை எடுத்து அதை வெறுமனே தண்ணி ஊற்றாமல் அரைச்சி ஜூஸ் எடுத்துக்கணும். துணியில் போட்டு புளிஞ்சு எடுத்துக்கிட்டு ஒரு 25 ml பப்பாயா ஜூஸ் கிடச்சிதுன்னு வச்சுக்கோங்க, இலை ஜூஸ். அது கூட 25 ml தேனை மிக்ஸ் பண்ணணும். தேனை சும்மா 1 ஸ்பூன் 1/2 ஸ்பூன் கிடையாது. இது எவ்வளோ ஜூஸ் இருக்கோ அதே அளவுக்கு தேனை மிக்ஸ் பண்ணிங்கன்னா தான் இது வேலை செய்யுமா. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு காஃபி குடிக்கிற மாதிரி சுட சுட காஃபி இருந்தால் நீங்கள் எப்படி மெதுவாக குடிப்பீங்களோ அதே மாதிரி மெதுவாக சிப்பு வாயில் வச்சு அது வாயிலேயே போயிடணும். அது வாயிலேயே எனர்ஜியாக கன்வெர்ட் ஆகிடும். வயிற்றுக்குள்ளே போகிறது இம்பார்ட்டண்ட் இல்லை. ஸோ அந்த மாதிரி அவ்வளோ ஸ்லோவாக நீங்கள் அந்த ஜூஸை எடுக்கணும். ஸோ எத்தனை வேளை எடுக்கணும்? ஒரு நாளைக்கு 2 வேளையும் எடுக்கலாம். ரொம்ப ப்ராப்ளமாக இருந்தால், டெங்கு ஃபீவர் இந்த மாதிரிலாம் வரும்போது. இல்லை அப்படின்னா கொஞ்சம் தான் ப்ராப்ளம் இருக்குன்னா டெய்லி ஒரு 3 நாளைக்கு 4 நாளைக்கு எடுத்து நீங்கள் செக் பண்ணாலே உங்களுக்கு சேஞ்சஸ் வந்துடும். ஆனால் இந்த ஹனி அண்ட் பப்பாயா ஜூஸுன்றது, லீஃப் ஜூஸுன்றது ரொம்ப இம்பார்ட்டண்ட். ஈக்குவல் குவான்டிட்டின்றதும் இம்பார்ட்டண்ட் நமக்கு. ஸோ அந்த மாதிரி எடுத்து நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். இன்னொன்று பொமோகிரானட் இருக்குது இல்லையா, இந்த தோலோட அந்த மேலே ஓடோட மிக்சியில் போட்டு அரைக்கணும் தண்ணி விட்டு. நீங்கள் 1 லிட்டர் தண்ணி கூட வச்சுக்கலாம், நீங்கள் அதில் 1/2 லிட்டர் தண்ணி கூட வச்சுக்கலாம். பட் ஒரு பொமோகிரானட், ஃபுல் பொமோகிரானட் கட் பண்ணி அந்த மேலே இருக்கும் இல்லையா, அந்த தோல் மாதிரி, அந்த தட் இஸ் என்னென்னா காம்பு மாதிரி இருக்கும் இல்லையா, அதோடு சேர்த்து அரைக்கணும். எதுவுமே எடுக்கக்கூடாது. அதில் கழுவிட்டு அப்படியே போட்டு அரைச்சி தண்ணியில் அதை நீங்கள் ஜூஸ் மாதிரி தண்ணி மாதிரி வச்சுக்கலாம். நீங்கள் 1 லிட்டர் தண்ணியில் போட்டு கூட அரைச்சிட்டு அதை நீங்கள் குடிச்சிக்கிட்டே இருக்கலாம் ஒரு நாள் முழுச. அப்போவும் பிளேட்லெட் கவுண்ட்ஸ் இன்க்ரீஸ் ஆகும். இன்னொன்று பூண்டு அந்த சின்ன சின்ன ஒரு பல்லாக எடுத்துக்கிட்டு அந்த பல்லில் தோலோட ஒரு ஊசியில் குத்தி நீங்கள் அடுப்பில் வச்சிங்கன்னா, சும்மா அப்படி பரட்டினீங்கன்னா அந்த மேல் தோலெல்லாம் ஒரு மாதிரி வந்துடும். அப்போது அந்த தோலை எடுத்துகிட்டு அந்த உள்ளே இருக்கிற பருப்பை 4லேருந்து ஒரு 10 வரைக்கும் நீங்கள் எடுத்துக்கலாம். அது ஒரு 2-3 நாளைக்கு எடுத்திங்கன்னா கூட நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் தெரியும். அது ரெகுலராக நீங்கள் ஃபுட்டில் குழம்புல போடுறது வேறு. பட் இது மருத்துவமாக எடுக்கும்போது நம்ம இப்படி எடுத்தால் தான் இது வேலை செய்யும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பீட்ரூட் ஜூஸ் எடுத்துக்கலாம், அப்புறம் தக்காளி ஜூஸ் எடுத்துக்கலாம். ரெண்டுத்தையும் சேர்த்து எடுக்க வேண்டாம். ஸோ பீட்ரூட் ஜூஸ் தனியாக, தக்காளி ஜூஸ் தனியாக. ஸோ பீட்ரூட் ஜூஸ்னாலுமே நம்ம என்ன பண்ணணும், மெதுவாக சிப் பண்ணி வாயில் வச்சு கொஞ்சமாக அது வாயிலேயே போயிடணும். முழுங்கிறதுக்கு வயிற்றுக்குள்ளே போய் வேலை செய்யும்னு நினைக்காதீங்க. எப்போவுமே வாயிலேருந்து தான் வேலை செய்யும். வயிற்றுக்குள்ளே போனால் வேலை செய்யாது ஜாஸ்தியாக. ஓகே, அப்போ மெதுவாக சிப் பண்ணி மெதுவாக குடிச்சிருங்க. அது அப்புறமா நீங்கள் பெர்ரிஸ், எல்லா பெர்ரிஸும் வேலை செய்யும். நம்மளுக்கு பிளேட்லெட்ஸ் இன்க்ரீஸ் பண்ணும். ஸ்ட்ராபெரிஸ், பிளாக்பெர்ரி, ப்ளூபெர்ரி, இந்த மாதிரி எல்லா பெர்ரிஸும் நம்மளுக்கு வேலை செய்யும். அப்புறமா முருங்கைக்கீரை, அப்புறம் வைட்டமின் B12 உள்ளது, ஃபோலேட் உள்ளது, அயன் உள்ளது, வைட்டமின் C ஃப்ரூட்ஸு எல்லாமே நம்மளுக்கு வேலை செய்யும். க்ரீன் வெஜிடபிள்ஸ், எல்லா க்ரீன் வெஜிடபிள்ஸும் வேலை செய்யும். க்ரீன் லீஃபி வெஜிடபிள்ஸ், கீரைகள் எல்லாமே நம்மளுக்கு வேலை செய்யும். நல்ல ஒரு ரிசல்ட் நம்மளுக்கு கொடுக்கும். ஸோ அதனால் நீங்கள் இதை எல்லாத்தையும் நீங்கள் எடுத்து சரி பண்ணிக்கலாம் கண்டிப்பாக. ஓகே, ஸோ பிளேட்லெட்ஸ் இப்படி இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். இது இப்போது பிளேட்லெட்ஸ்க்கு உண்டானது சொல்லிட்டேன். அண்டு உணவு முறைகளை நம்ம சொல்கிற மாதிரி நீங்கள் நல்லா பண்ணி மென்று சாப்பிட்டீங்கன்னாலே உங்களுக்கு எல்லாமே கிடச்சிரும். பட் இமீடியட்டாக டேமேஜ் ஆகும்போது இது மாதிரிலாம் எடுத்துக்கிட்டு நீங்கள் சரி பண்ணிக்கலாம். இதில் முக்கியமானது பப்பாயா லீஃப் அண்ட் ஹனி. அதுதான் ரொம்ப முக்கியமானது. ஹனி குவான்டிட்டி ரொம்ப இம்பார்ட்டண்ட் இதில். ஸோ எவ்வளோ நீங்கள் போடுறீங்களோ அதுன்றது. அடுத்த கேள்வி என்னென்னா, இன்ஸ்டண்ட்டாக இருமல் வந்தால் நிறுத்துறதுக்கு. இருமல் வந்தால் என்ன பண்ணணும், முதல்ல இருமல் வந்தால் உங்களோட லங்ஸ் ரிஜுவினேட் பண்ணிக்குதுன்னு அர்த்தம். அப்போ நீங்கள் இருமுனா தான் லங்ஸ் ரிஜுவினேட் பண்ணோம். இருமல்னா அந்த லங்ஸ்க்கு ஒன்றுமே இருக்காது, சோம்பேறியாக உட்காந்துருக்கும். அந்த இரும்பும் போது அது ரெஜுவினேட் பண்ணிக்கும். உங்களால் முடியலை, என்னால் ஒரு 4 நாளாக இருமல் தாங்கவே முடியலன்னும்போது நான் காஃப் சிரப் குடிக்கணும்னு நீங்கள் முடிவெடுக்கும் போது காஃப் சிரப் குடிக்காமல் இதை எடுத்து பாருங்கள். எப்படின்னா ஏலக்காய் ஒரு 10 ஏலக்காய் எடுத்துகிட்டு அது மேல் தோல் எடுத்து போட்டுருங்க. உள்ளே இருக்கிற பருப்பை நல்லா அரைச்சிக்கோங்க, பவுடர் ஆக்கிக்கோங்க. பவுடர் ஆக்கிட்டு அது கூட ஒரு பிஞ்ச் சுக்குப்பொடி போட்டு
அதை வந்து நீங்கள் நல்லா கலந்துட்டு ஹனியை கொஞ்சம் போட்டு கலந்துட்டு உள்ளங்கையில் வச்சு கலக்கணும். உள்ளங்கையில் வச்சு நல்லா கலந்துட்டு நாக்கால் நக்கி எடுத்துக்கோங்க. ஸோ ஒரு நாளைக்கு 3 வேளை எடுக்கலாம். ரொம்ப அதிகமாக இருந்தால், இல்லை கொஞ்சமாக தான் இருக்குன்னா ஒரு வேளைக்கு இன்ஸ்டண்ட்டாக ரிலீஃப் கொடுக்கும். உங்கள் காஃப் சிரப் மாதிரி ரிலீஃப் கொடுக்கும். இது உங்களுக்கு சைடு எஃபெக்ட்ஸ் இல்லாமல் உங்களுக்கு ரிலீஃப் கொடுக்கும். ஸோ ஆனால் என்னென்னா வெயிட் பண்ணுங்கள். முதல்ல இருமல் வந்தால் வெயிட் பண்ணி ரொம்ப தாங்க முடியாத ஸ்டேஜ் வரும்போது மட்டும்தான் நீங்கள் வந்து எடுக்கணும். அது ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. ஸோ இப்போ பிளேட்லெட்ஸ்க்கு ஒரு டிப் கொடுத்தாச்சு, அண்டு இன்ஸ்டன்ட் காஃப் ரிலீஃப்க்கு வந்து ஒரு டிப் கொடுத்தாச்சு. இது ரெண்டுத்தையுமே நீங்கள் யூஸ் பண்ணி பார்த்துட்டு எங்களுக்கு கமெண்ட்ஸில் சொன்னீங்கன்னா அடுத்தவங்களுக்கு வந்து இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். தேங்க்யூ. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஸோ தட் நாங்கள் போடுற எந்த வீடியோவும் மிஸ் பண்ணாமல் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும்.